Welcome to my channel, Cake with Shanu. Assalamualaikum everyone. Welcome back to my channel, Cake with Shanu. இன்றைக்கு இந்த சேனல்ல நான் உங்களோட ஷேர் பண்ண போறது ஜப்பானீஸ் சீஸ் கேக் ரெசிபி தான். இந்த கேக் ஒரு ஃபேமஸான ரெசிபி, அதே மாதிரி நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். இதை பண்ணுறதும் ஈஸி தான். சீஸ் கேக்ன்றதுனால இதுக்கு க்ரீம் சீஸ் தேவைப்படும். நம்ம அதையும் வீட்டிலேயே தான் ரெடி பண்ண போகிறோம். இனி இந்த கேக் எப்படி செய்யலாம்ன்றத வாங்க பார்க்கலாம். ஆரம்பத்தில் இந்த கேக்குக்கு தேவையான க்ரீம் சீஸ் ரெடி பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். பால் கொதிக்கும் வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணணும். பால் கொதிச்சதுமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணுங்க. இப்போ சூடா இருக்கிற இந்த பால்ல நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்க்கிறேன். நீங்க வினிகர் சேர்க்கிறதா இருந்தா 1 டீஸ்பூன் சேருங்க. நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜ்ல சீஸ் தனியா பிரிஞ்சு வரும். இனி நம்ம இந்த சீஸை வடிகட்டி எடுக்கலாம். ஒரு பவுல்ல மெல்லிய துணி விரிச்சு அதுக்கு மேல இதை சேர்க்கிறேன். இப்போ கை வச்சு நம்ம நல்லாவே இதை பிழிஞ்செடுக்கணும். இதுல இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியில வந்துடணும். அந்த அளவுக்கு பிழிஞ்செடுங்க. இனி ஒரு பவுல்ல அரிப்பை வச்சு அதுக்கு மேல இதை நான் வைக்கிறேன். இதுல இருக்கிற தண்ணி எல்லாமே வடிஞ்சு வந்துடும். 10 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். கேக்குக்கு தேவையான ட்ரை இன்கிரீடியன்ஸை அரைச்செடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு பவுல்ல 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்கிறேன். இதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். இந்த கேக்குக்கு பாத்தீங்களா இருந்தா நம்ம ரொம்பவுமே குறைவாதான் மைதா மாவு சேர்க்கிறோம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்த சீஸை பாத்தீங்களா இருந்தா தண்ணி எல்லாமே இறங்கி நல்லா அழகா வந்திருக்கும். இனி இத அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாத்துறேன். இதுல ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சேர்க்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலும் சேர்த்து இதை ஃபைனா பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பாத்தீங்களா இருந்தா நம்மளோட பெர்ஃபெக்டான ஹோம்மேட் க்ரீம் சீஸ் ரெடி ஆயிருச்சு. இனி இந்த க்ரீம் சீஸை நான் ஒரு பவுலுக்கு மாத்துறேன். இது சரியா 85 கிராம் அளவு இருக்கும். இதுல இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். ஆரம்பத்திலேயே நம்ம 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். ஆனா க்ரீம் சீஸோட சரியான டெக்ஸ்சரை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் சேர்க்கல. நீங்க கடையில வாங்கி க்ரீம் சீஸ்ல இதை பண்ண போறீங்க அப்படின்னா பால் சேர்த்து டபுள் பாயில் பண்ணி எடுங்க. ஆனா நம்ம ஹோம்மேட் க்ரீம் சீஸுக்கு அது மாதிரி பண்ண தேவையில்லை. இனி இதுல 35 கிராம் அளவு பட்டரை மெல்ட் பண்ணி சேர்க்கிறேன். இது சரியா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இனி இதோட 3 எக் யோக்கும் சேர்க்கிறேன். எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். இதுல ஒரு அரிப்பை வச்சு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி எடுத்த ட்ரை இன்கிரீடியன்ஸை சேர்த்து அரைச்செடுக்கிறேன். எப்பவுமே சொல்ற மாதிரி ட்ரை இன்கிரீடியன்ட் சேர்த்த பிறகு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு அதை மெதுவா ஃபோல்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுங்க. இந்த கேக் பண்ணும் போது நான் சொல்ற எல்லா அளவுகளையுமே சரியான அளவுல சேர்த்தீங்களா இருந்தா ஒரு பெர்ஃபெக்டான டெக்ஸ்சர்ல இந்த கேக் கிடைக்கும். எல்லாமே மிக்ஸ் ஆனதும் விஸ்க் வச்சு நான் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். அடுத்ததா ஒரு கிளீனான பவுல்ல நான் 3 எக் ஒயிட் சேர்த்திருக்கேன். இனி இத கிளீனான ஒரு விஸ்கால பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதுல நான் கிளீனான பவுல், கிளீனான விஸ்க் அப்படின்னு சொன்னது எந்த ஈரமுமே இல்லாத ட்ரையான பவுல் அண்ட் விஸ்க் தான். எக் ஒயிட்டை பீட் பண்ணி எடுக்கும் போது நிறையவே பேர் அது பீட் ஆகலை அப்படின்னு தான் சொல்றீங்க. நீங்க எடுக்கிற பாத்திரமும் சரி, பீட் பண்ற விஸ்கும் சரி நல்ல ட்ரையா இருக்கணும்.
இனி இதில் 100 கிராம் அளவு சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். இது சரியா அரை கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த கேக்குக்காக நீங்கள் எக் ஒயிட் பீட் பண்ணும்போது அது நல்ல ஸ்டிஃபாக வரக்கூடாது. இப்போ நான் இதில் காட்டுறது போல ஓரளவான ஸ்டிஃபான பதம் வந்ததும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் பீட்டரை எடுத்து பாருங்க. நான் இதில் காட்டுறது போல ஒரு பீக் இருக்கணும். இனி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச மிக்ஸில் இப்போ நம்ம பீட் பண்ணி எடுத்த எக் ஒயிட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். எக் ஒயிட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது ரொம்பவுமே அதை மெதுவாக மிக்ஸ் பண்ணி எடுங்க. அவ்வளவுதான், கேக் பட்டர் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கு நான் இந்த சீஸ் கேக்கை இதை மாதிரி ஒரு மோட்ல தான் பேக் பண்ணி எடுக்க போறேன். இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கேக் பட்டரை உள்ள சேர்க்கிறேன். நீங்க இதுல தான் பேக் பண்ணணும் அப்படின்றது இல்லை, ஏதாச்சும் ஒரு மோல்டுல அப்படியே சேர்த்து கூட பேக் பண்ணி எடுக்கலாம். நல்லா டேப் பண்ணி விட்டதும் ஓவன்ல இருக்கக்கூடிய அந்த பெரிய பேக்கிங் ட்ரேக்கு மேலே இதை வச்சு பேக்கிங் ட்ரேல நான் நல்ல சூடான தண்ணி சேர்க்கிறேன். இதே மாதிரி நீங்க ஓவன்ல பேக் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைண்டா அடுப்புல நீங்க ஸ்டீம் பண்ணி கூட எடுக்கலாம். 180 செல்சியஸ்ல 5 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண ஓவன்ல 10 நிமிஷமும் 150 செல்சியஸ்ல 50 நிமிஷமும் இதை பேக் பண்ணி எடுக்கிறேன். இந்த ரெசிபியை கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட வீட்டில் இருக்கிற குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இதோட டெக்ஸ்சர் ரொம்பவுமே பிடிக்கும். இந்த ரெசிபியை எந்த அளவு ஈஸியாக பண்ண முடியுமோ அந்த அளவு ஈஸியாக நான் என்னோட ஸ்டைலில் பண்ணி காட்டியிருக்கேன். இது எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க இப்பதான் இந்த சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற இந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இனி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye bye.